This video sponsored by BuyMode. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்டும் உங்களுக்கு மலிவான விலையிலே கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். சிற்றரத்தை தூள் சிறிது போதுமே, சுவாச கோளாறு மட்டுமல்ல, கேன்சரையே விரட்டுமாம் சிறந்த சித்திரத்தை. சுவாச கோளாறுகளுக்கு மட்டுமே சித்திரத்தை பயன்படுவதாக பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பதற்கு இஞ்சி போலவே இருக்கும் இந்த சித்திரத்தையில் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆச்சரியக்கூறுகள் இருப்புகிறதாம். செரிமான ஊக்கியாக நம்முடைய முன்னோர்கள் சித்திரத்தையை பன்னெடுங்காலமாகவே பயன்படுத்தி வந்துள்ளனர். சித்திரத்தை என்று பேச்சு வழக்கில் சொல்லப்படும் சித்திரத்தையின் பிற பயன்கள் என்னென்ன என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். சித்திரத்தை போலவே சித்திரத்தை பேரத்தை என்றும் ஒரு வகை உண்டு. ஆனால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உதவக்கூடிய சித்திரத்தை தான் சளி, இருமல், காய்ச்சல், கபம் என எதுவானாலும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மருந்தாகிறது. சித்திரத்தை பொடி என்றே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. அந்த பொடியை சிறிது தேனில் கலந்து குழந்தைகளுக்கு தந்தால் நெஞ்சில் உள்ள சளி கரைந்து வெளியேறும். பெரியவர்கள் நீரில் இந்த சித்திரத்தை பொடியுடன் சிறிது சுக்கு தூள் கலந்தும் குடிக்கலாம். வறட்டு இருமல் உள்ளவர்கள் சிறிது சித்திரத்தை துண்டை வாயில் வைத்து கொண்டால் போதும். உணவை மெல்ல முடியாமல் தொண்டை வலியால் அவதிப்படுபவர்களும் இதை செய்யலாம். இதனால் நுரையீரலில் ஒட்டி கொண்டிருக்கும் கோழைச்சளியை இலக்கி கொண்டு வந்து வெளியேற்றி இருமல் தீரும். ஆனால் சுவாச கோளாறுகளை தாண்டி ஏராளமான பயன்களை இந்த சித்திரத்தை தருகிறது. குறிப்பாக உடலில் உள்ள கொழுப்பு சத்தை கரைக்கும் சக்தி கொண்டது. இதனால் இதயம் காக்கப்படுகிறது. சித்திரத்தையுடன் தாமரை பூ கலந்து தினம்தோறும் காலையில் சாப்பிடுவதால் மாரடைப்பு வராது என்கிறார்கள். அது மட்டுமல்ல, புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆச்சரியக்கூறுகளை சித்திரத்தை உள்ளதாம். இதற்கு காரணம் அசிட்டாக்சி கவிகால் ஆசிடேட் என்ற பொருள் புற்றுநோய் மரபணுக்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க செய்கிறது. நேச்சுரல் மெடிசின் நாளிதழில் வெளியிட்டுள்ள ஆய்வு முடிவுகளில் இந்த உண்மை தெரிய வந்துள்ளது. மூட்டு வலி, குமட்டல், மூட்டு வலி போன்ற இன்னல்களுக்கு சித்திரத்தையும் அமுக்கிராங்கிழங்கையும் நன்றாக உலர்த்தி தூள் செய்து வைத்துக்கொண்டு 1/4 டீஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து காலை மாலை உணவுக்கு முன்பு 45 நாட்கள் சாப்பிட்டு வரலாம். இதனால் வலி குறைவதுடன் அலர்ஜியும் நீங்கும். குழந்தைகளுக்கு இந்த சித்திரத்தை மிகவும் அவசியமான பொருளாகும். இதனால் தான் பிரசவ லேகிய தயாரிப்புகளில் சித்திரத்தை சேர்க்கப்படுகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு உரை மருந்து தரும்போது சித்திரத்தையும் சேர்த்து உரைப்பார்கள். காரணம், நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய இந்த சித்திரத்தை குழந்தைகளுக்கு வலு கொடுக்கிறது. அதேபோல இளைப்பு நோயுள்ள குழந்தைகளுக்கு சித்திரத்தை வசம்பு போல் விளக்கெண்ணெய் தடவி நெருப்பிட்டு சுட்டு கரியாக்கி அதனை தேனில் குழைத்து நாக்கில் தடவி வருவார்கள்.